ஹாய் வணக்கம் வெல்கம் டு பெட்செல்லாம் சேனல். இன்றைக்கான டாபிக் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஜிங்கோவிட்னா ஒரு மெடிசன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மெடிசன் பார்த்தீங்கன்னா எதுக்காக யூஸ் பண்ணப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா காக்டைல்ஸ், அப்புறம் பட்ஜீஸ், அப்புறம் ஃபின்ச்சஸ், அதுக்கப்புறமா ஆஃப்ரிக்கன் லவ்பர்ட்ஸ்க்கு இந்த மெடிசன் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீடிங் ஃபார்முலாவே யூஸ் ஆகுது. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும், அப்புறம் இதோட பட்ஜெட் எப்படி, இது எங்கே கிடைக்கும், அதுக்கப்புறமா இதை எப்படி நம்ம வந்து லவ்பர்ட்ஸ் பட்ஜெஸ் கொடுக்கணும்னா இந்த வீடியோ ஃபுல்லாக நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள பார்த்து முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்புறம் பெல் ஐக்கான் எடுத்துக்கோங்க, ஆல் ஆப்ஷன் எடுத்துக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் இதை பற்றின இன்ஃபர்மேஷனை. அதுவும் இல்லாமல் நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னு எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு மோட்டிவேஷன் மாதிரி அடுத்த வீடியோஸ் போட அதனால் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஜிங்கோவிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கே அவைலபிளாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற நார்மலான ஒரு மெடிக்கல் ஷாப்லேயே பார்த்தீங்கன்னா ஜிங்கோவிட்னு கேட்டிங்கன்னா மல்டிவிட்டமின் கேட்டிங்கன்னா இதை வந்து உங்களுக்கு தருவாங்க. இது பார்த்தீங்கன்னா லார்ஜ் சைஸ் பார்த்தீங்கன்னா 110 rupees இருக்குது. சின்ன சைஸ்லேயே அவைலபிளாக இருக்குது. ஆனால் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியல. சின்ன சைஸு நான் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். மாஸ் ப்ரீடிங் இல்லைனா நீங்கள் வந்து செப்பரேட்டில் ஒரு 10 kg வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் பெருசு செட் வாங்கிக்கலாம். இல்லைப்பா நான் ஒரே ஒரு பேர் வச்சுருக்கேன், 2 பேர் அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து சின்னதாக ஒரு டானிக் பாட்டில் மாதிரி இருக்கும், அதை கூட வாங்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அதில் இருக்க டீட்டெயில்ஸ்லாம் படிச்சுக்கோங்க. அப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா அதை மெதுவாக பேக்கெட்லேருந்து எடுங்க. அது கரண்டி கிளாஸ், அதனால் பார்த்து எடுங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா எம்எல் மெஷர் பண்ணி கொடுத்துருப்பாங்க, ஒரு 5 mlன்னு. நீங்கள் வந்து மாஸ் ப்ரீடிங்க்கு மேக்ஸிமம் வந்து காலனி ப்ரீடிங்க்கு இதை சஜஸ்ட் பண்ண மாட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா சில பேர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எக் போட்டிருக்கும், சில பேர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த மெடிசன் வந்து சிக்ஸுக்கெலாம் போச்சுன்னா அது வந்து டோசேஜ் அதிகமாயிரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா பெரிய பேர்ட்ஸ்க்கு தான் இது கொடுக்குறோம். அது சின்ன பேர்ட்ஸ் சாப்பிட்டுச்சுன்னா இதுக்கு வந்து நிறைய டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மோஸ்ட்லி இந்த மெடிசன் பார்த்தீங்கன்னா நான் வந்து செப்பரேட் ப்ரீடிங்க்கு தான் வந்து சஜஸ்ட் பண்ணுவேன். செப்பரேட் ப்ரீடிங்னா இது வந்து சிக்ஸ் இருக்கும்போது இவ்வளோ கொடுக்காதீங்க. அதாவது ப்ரீடிங் ஆகும்போது அப்புறம் வந்து ரெஸ்ட் டைமில் இருக்கும்போது இதை கொடுங்க. எப்பப்போ கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு கிளச் எடுக்கிறீங்கன்னா அந்த சிக்ஸ் எல்லாம் வெளில வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு ரெஸ்ட் டைம்னு கொடுப்பீங்க. அந்த பேர்ட்ஸுக்கு வந்து ஒரு வாரமோ இல்லை 2 வாரமோ கொடுப்பீங்க. அந்த 2 வாரத்துக்கு 1 வாரத்துக்கு நீங்கள் வந்து இந்த எப்படி சொல்கிறது, இந்த மெடிசன் வைக்கலாம். ஒரு நாள் வைங்க, மெடிசன் போதும். ஒரு நாள் வச்சுட்டு அப்புறம் நல்ல ஃபுட்டாக கொடுங்க. இதை வந்து நேச்சுரல் வேஸ்ட்லேயும் நீங்கள் வந்து இந்த மெடிசன் வாங்கணும்னு இல்லை, நேச்சுரல் வேஸ்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விட்டமின்ஸ் வந்து ஃபுட்டெல்லாம் கொடுக்கலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சைப்பயிறு இல்லைனா வந்து கோதுமையை முளைக்கட்டி நீங்கள் வந்து உங்கள் பேர்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா அதிலே பார்த்திங்கன்னா நிறைய ப்ரோட்டீன்ஸ், கால்சியம், நிறைய விட்டமின்ஸ்லாம் இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு ப்ரீடிங் ஃபுட்னு நான் சொல்லுவேன். இல்லைனா நீங்கள் வந்து இந்த எக் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க, அது கூட நீங்கள் வந்து உங்கள் பேர்ட்ஸுக்கு கொடுக்கலாம். திணை அதை மட்டும் கொடுத்துட்டு இல்லாமல் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் வெரைட்டியான ஃபுட்டு வந்து உங்கள் பேர்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக அந்த பேர்ட் இருக்கும். ஏன்னா திணையில் மட்டுமே உங்களுக்கு வந்து இந்த நியூட்ரிஷன்ஸ்லாம் கிடச்சிருக்காது. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு இதெல்லாம் வேணாம்ப்பா, எனக்கு வந்து தினை வைப்பேன், அதுக்கப்புறமா சீட் மிக்ஸ் வைப்பேன், இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா அதெல்லாம் வைக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து இந்த ஜிங்கோவிட் மெடிசனை யூஸ் பண்ணலாம். அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. அதிகமாக யூஸ் பண்ணிங்கன்னா ஹை டோசேஜ் ஆகி உங்கள் பேர்டு இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் கம்மியாக யூஸ் பண்ணாதீங்க. கம்மியாக யூஸ் பண்ணிங்கன்னா ரிசல்ட் கிடைக்காது. சரி, ஓகே, இது எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். நீங்கள் வந்து இப்போ வந்து 1 லிட்டர் கணக்குக்கு நீங்கள் வந்து 5 ml யூஸ் பண்ணலாம். நிறைய பேர் செப்பரேட் வச்சுருக்கவங்களுக்கு 1 லிட்டரு கரெக்டாக யூஸ் பண்ண மாட்டீங்க. ஏன்னா வந்து டெய்லியும் தண்ணி சேஞ்ச் பண்ணனால 1 லிட்டருக்கு வந்து உங்களுக்கு கணக்கு வராது. அதனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கப்பில் தான் வைப்பீங்க. நானே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கப்பில் தான் தண்ணி வந்து ஒரு பேர் லவ் பேர்ட் கேஜுக்கு வந்து நான் வந்து சின்ன கப்பில் தான் பிடிச்சி வைப்பேன். அப்படி சின்ன கப்பில்னா உங்களுக்கு எவ்வளோ எதுனா 1/2 ml, அதாவது அந்த மூடியில் கணக்கு இருக்கும். 1 ml எடுக்காமல் அதில் 1/2 ml எடுத்துக்கோங்க. 1/2 ml எடுத்துகிட்டு தண்ணியில் கலக்குனீங்கன்னா அது எல்லோ கலரில் ஆயிரும் அந்த தண்ணி. அதாவது ஜிங்கோவிட் கலந்துருச்சு அந்த தண்ணி வச்சோடனே உங்கள் பேர்ட்ஸ் குடிக்காது. கொஞ்சம் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆனதுக்கப்புறம் உங்கள் பேர்ட்ஸே வந்து அந்த தண்ணியை டேஸ்ட் பண்ணி குடிக்க ஆரம்பிச்சிடும். இல்லைனா நீங்கள் 1 லிட்டர் கணக்கில் எடுத்து நீங்கள் போட போகிறீங்கன்னா 1 லிட்டருக்கு நீங்கள் 5 ml யூஸ் பண்ணலாம். இல்லைனா கப்பு சைஸு இல்லைனா கொஞ்சோண்டு இந்த கப்பில் தான் வைக்க போகிறேன்னா நீங்கள் வந்து 1/2 ml யூஸ் பண்ணலாம். ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா டோசேஜ் அதிகமாகி உங்கள் பேர்டு இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் சிக்கு வந்து பானையில் இருக்கும்போது இந்த தண்ணியை, அதாவது இந்த ஜிங்கோவிட் மெடிசனை யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த ஜிங்கோவிட் மெடிசன் பார்த்திங்கன்னா அடல்ட் பேர்ட்ஸுக்கு தான், இல்லைனா அந்த சிக்ஸுக்கெல்லாம் கிடையாது. அந்த பானையில் இருக்குது, அது சாப்பிட்டுச்சுன்னா அது ஹை டோசேஜ் ஆகி அது உள்ளே இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் பேர்ட்ஸ் வந்து அந்த ரெஸ்ட் டைம் இருக்கும்போது நீங்கள் இந்த மெடிசனை கொடுக்கலாம். 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்கலாம். அதாவது 2 மாதம் ஒரு வாட்டி கணக்கு நான் ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பேர்டு பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் முடியறதுக்கு, அதாவது ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா ஒரு 2 மாதம் கழித்து எக்கு வச்சு அந்த எக்கு வந்து பானையிலேருந்து வெளில வரத்துக்கு 2 மாதமாவது ஆகும். அந்த 2 மாதம் கழித்து ரெஸ்ட் டைம் விடுவீங்க, ஒரு 10 இல்லை 20 நாள் விடுவீங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த ஜிங்கோவிட் மெடிசன் ஒரு வாட்டி தரலாம். அதாவது ஒரு வாட்டினா அந்த ஒரு நாளைக்கு வந்து ஜிங்கோவிட் மெடிசன் தரலாம். அதுக்கப்புறமா அந்த தண்ணி எடுத்துருங்க. ஏன்னா அந்த தண்ணி ஸ்பாயில் ஆகும் ஒரு நாள் கழித்து. இந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் ஜிங்கோயிட் மெடிசன் எப்படி யூஸ் பண்ணுறது, அப்புறம் இது எங்கெல்லாம் கிடைக்கும்னு, எந்த பேர்ட்ஸ்க்குலாம் இது யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட்ஸில் நீங்கள் கேட்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலவர்களுக்கு நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம். நான் வந்து அதை பற்றின வீடியோஸ் ஏதாவது போடுறேன். நீங்கள் ஏதாவது கொஸ்டின் கேட்டிங்கன்னா இல்லைனா அந்த கொஸ்டினை நான் அங்கேயே வந்து சால்வ் பண்ணிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை பை. உங்களை அடுத்த டாபிக் வந்து மீட் பண்ணுறேன்.